அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து வீட்டு நான் பிறந்தேன். அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து வீட்டு நான் பிறந்தேன். ஹவ்? அப்பா இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து வீட்டு நான் பிறந்தேன். ஹவ்? அப்பா இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து வீட்டு நான் பிறந்தேன். ஹவ்? அப்பா இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து வீட்டு நான் பிறந்தேன். அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து விட்டு நான் திறந்தேன். ஹவ்? அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து விட்டு நான் பிறந்தேன். ஹோ? அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து விட்டு நான் பிறந்தேன். ஹோ? அப்ப இன் ஜெர்மனி அம்மா பக்கத்து விட்டு நான் பிறந்தேன்.